Friends, welcome to my channel Homemakers Ideas. இன்னைக்கு வீடியோல ரெண்டு ஹோம் ரெமெடிஸ் மாதிரி தான் போடலாம்னு இருக்கேன். எதுக்காகனா கோல்டு, காஃப், ட்ரை காஃப், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வருது இல்லையா. இப்போ சீசனில் வந்து நம்ம சும்மா லேசாக ஸ்னீஸ் ஆச்சுனாவோ இல்லை கோல்டு ரன்னிங் நோஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா டக்குன்னு பயம் ஆகுது. ஸோ நம்ம அது பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு ப்ரிகாஷன்ஸாக நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இது 100% உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன். 1.5 month 2 months இருந்த ட்ரை காஃப் வந்து சீக்கிரமாக ஒரு 1 டைம் எடுத்த உடனே அந்த காஃப் வந்து குறைஞ்சிட்டுது. ஸோ அது வந்து ரொம்பவுமே சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. இது 2 நான் போட்டிருக்கேன். ஒன்று வந்து ஸ்வீட்டாகவும் இன்னொன்று வந்து சால்ட் போட்டும் போட்டிருக்கேன். ரெண்டுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைட்டாக த்ரோட் இது பண்ணுறது இந்த மாதிரி சம்டைம்ஸ் ஸ்வெட்டானால் கூட நமக்கு வந்து கோல்டு வரும். தலையெல்லாம் ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு கூட கோல்டு வரும். நம்ம அதுக்காக நம்ம பயந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இதை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நான் நல்லா இருந்தது. ஸோ நான் இந்த சீசனுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தான் நான் இதை வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்றது, அதுக்கு என்னென்ன வேணுன்றதை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் தனியாக எடுத்திருக்கேன். தனியான்றது வந்து முழுசாக இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து நல்லா இவ்வளோ பெரிய சைஸ் எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாகவே எடுத்துக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் சுக்கு உங்ககிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் ட்ரை ஜிஞ்சர் இருக்கு இல்லையா, அது கூட எடுத்துக்கலாம். இதில் இது இஞ்சி வந்து நமக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிற டைமில் நமக்கு வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இது நாட்டு சக்கரை இல்லைன்னா ஜாகரி இந்த 2 எடுத்துக்கோங்க. ஆனால் ஒயிட் சுகர் மட்டும் வேணாம். இந்த 2ல் எதுனா ஒன்று எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தண்ணி, இவ்வளோ தான் தேவை நமக்கு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து சூடு பண்ணலாம். தண்ணி அடுப்பு ஏற்றிட்டு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா 2 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன்னா, இப்போது இந்த தனியாக வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணக்கூடாது. அது டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. 1-2 மாதம் அது உடையணும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, என்கிட்ட வந்து சின்னதாக ஒரு அம்மி இருக்குது. நான் அதில் வச்சு அப்படின்னு ஜஸ்ட் இது பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா சாப்பிங் போர்டு இருக்கு இல்லையா, அது மேலே வந்து நீங்கள் சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு தேய்ச்சிங்கனாவே போதும். அது அப்படியே 2 பீஸாக உடஞ்சிடும். அந்தளவுக்கு தான் வரணும். ஸோ நம்ம வந்து இப்போது அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டுலாம் பவுடர் மாதிரி பண்ண வேணாம். இது ஈஸியாக வந்து பிரிஞ்சிடும், 2 உடஞ்சிரும். ஸோ நம்ம ஜஸ்ட் அதை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னாவே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு சும்மா 1-2 உடஞ்சிருக்கு இல்லையா, இப்படி இருந்தாவே போதும். இதை நீங்கள் தண்ணியில் போட்டுடலாம். சூடாகிட்டு இருக்கு இல்லையா தண்ணி, அதில் போட்டுருங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு அதில் போட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு இஞ்சி வச்சுருந்தோம்ல, இஞ்சியை வந்து நல்லா தட்டிடுங்க. அது நல்லா தட்டும்போது அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே நமக்கு அப்போ தான் அந்த இதில் போகும். ஸோ அதனால் நல்லா தட்டி கொடுங்க. நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதுவும் அந்த தனியாக 2 சேர்ந்துட்டு தான் வேகணும். அந்த 2 கிளாஸ் தண்ணி வந்து 1 கிளாஸ் தண்ணியாக ஆகிற வரைக்கும் வேகணும். ஸோ அதனால் அப்போ அதனோட எசன்ஸ் ஃபுல்லாக தண்ணியில் போயிடும். நமக்கு நல்லா அது காரம் நல்லா கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா தட்டிட்டு உள்ளே போட்டு 2 சேர்ந்தே கொதிக்கட்டும் நல்லா. இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஜாகரி பவுடரை ஆட் பண்ணக்கூடாது. அது வந்து இறக்குறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி போட்டால் போதும். இப்போ வந்து இது மட்டும் கொதிக்கட்டும். இதை நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இது அப்புறமேட்டுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு 2 டம்ளர் வந்து 1 டம்ளராக குறைஞ்சிட்டுது இல்லையா. இப்போ பாருங்கள், கலர் கூட பாருங்கள் ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் வந்துடுது இல்லையா. போதும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். இது வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவோ குறைச்சி போட்டுக்கலாம்.
அது ஜஸ்ட் 1 மினிட்ல அது கரைஞ்சிடும். இது வந்து ஸ்மெல்லு ரொம்ப நல்லா வருது. இது வந்து கோல்டுக்குன்னு கிடையாது. லைட்டாக எங்கேனாவது வெளியில் நம்ம எங்கேனாவது போயிட்டு இருந்தோம்னா ஒரு மாதிரி ஹெட்டேக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்டமக் வந்து ஃபுல்லாக மத்தியானம் சாப்பிட்டது ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும்போது ஈவினிங் டைமில் இது குடிக்கும்போது நல்ல ரிலீஃப் இருக்கும். அதே மாதிரி ரன்னிங் நோஸ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, கோல்டு ஸ்டார்ட் ஆகும்போது ரன்னிங் நோஸ் இருக்கும், த்ரோட்டில் வந்து ஒரு மாதிரி பெயின் இருக்கும். அந்த சமயத்துலலாம் இது எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நான் வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போதுலேருந்து நாங்கள் இதை எடுத்துகிட்ருக்கோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இது உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இது வந்து சர்க்கரை கரைஞ்சிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமே குடிக்கணும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே குடிக்கலாம், பசங்க எல்லாமே. ஏன்னா இது ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா, ஸோ பசங்க எல்லாருமே குடிக்கலாம். அந்த இஞ்சியோட சாரோ இல்லை நீங்கள் சுக்கு போட்டிங்கன்னா சுக்கோட இது எல்லாமே அந்த காரம் ரொம்ப நிறையா இருக்கும், காரம் நல்லா வரும். த்ரோட்டுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அதை குடிக்கும்போது நமக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப இது ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே ஒருத்தர் குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இந்த ஈவினிங் டைமில் அந்த மாதிரி டைம்லலாம் குடிக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு இது வந்து இதே மாதிரி இன்னொரு இது கோல்டுக்கான ரெமெடி ஒன்று போட போகிறேன், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இவ்வளோ தான் தேவை. ஒரு 4 இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவைப்படும். இந்த ஸ்பூனில் நான் 1 ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது ஒரு 6-7 பல் வந்து பூண்டு எடுத்துக்கலாம். இது நீங்கள் இன்னும் ஜாஸ்தி கூட எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய பாடியில் இம்யூன் சிஸ்டத்தை அதிகம் பண்ணுறது. கண்டிப்பாக நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூண்டை வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டர் தண்ணியில் போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடித்தோம்னா நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து அதிகமாகும். இதில் வந்து ஒரு 6-7 பல் நான் எடுத்திருக்கேன். அடுத்தது சால்ட் எடுத்துக்க போகிறோம், இவ்வளோதான். அப்புறம் தண்ணி. இது எல்லாத்தையும் வந்து நல்லா இது வந்து பூண்டு வந்து நல்லா நச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டையும் வந்து நம்ம இதில் போட்டு கொட்டி நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் ஜஸ்ட் அப்படியே 1-2 பவுட்ரு பண்ணிவிட்டு அதை போட்டு கொதிக்க வைக்கணும். நம்ம இப்போ தண்ணி இவ்வளோ தான் தேவைப்படும். இந்த இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். த்ரோட்டுக்கு இம்மீடியட்டாக ரிலீஃப் கிடைக்கும். அந்த இன்ஃபெக்ஷன், அந்த பெயின் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இம்மீடியட்டாக ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதை எப்படி செய்யலான்றதை காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதில் வந்து ஒரு 2.5 டம்ளர் வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். இப்போது நான் இது பவுடர் பண்ணேன் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொட்டி வச்சுக்கோங்க. இல்லை மிக்சியில் கூட இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை வந்து என்ன பண்ணலாம், நான் இந்த தண்ணியில் போட்டுடலாம். போட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இது வந்து ஃபுல்லாக 2 டம்ளர் 1 டம்ளர் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இது நல்லா கொதிச்சதுனாவே போதும். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த தண்ணியோட கலர் வந்து ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அந்த இது வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இது இதில் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பூண்டும் கூட போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறமே லாஸ்ட்டில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு இல்லையா, இந்த அளவுக்கு ஆனவே போதும். அந்த பெப்பர் இது அந்த பூண்டு இதனுடைய அந்த காரம் எல்லாம் உள்ள நல்லா இறங்கியிருக்கும். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். போதும். சால்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சும்மா ஜஸ்ட்டு 1 செகண்ட் இருந்தால் போதும். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப் மாதிரியே இருக்கும் குடிக்கிறதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம இது ஃபுல்லாக குடிக்கணும்னு கிடையாது, இது ஒரு 1/2 டம்ளர் ஒருத்தர் குடித்தாவே போதும். இது நம்ம ஹோல் ஃபேமிலிக்காக பண்ணுறது. இன்னும் இருக்குது, நான் அதை எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து இதில் ஒரு 1/2 இது ஒருத்தர் குடிச்சிட்டு இன்னொரு 1/2 இன்னொருத்தர் குடிக்கலாம். அந்த மாதிரி தான் இது. ரொம்ப நல்லா அந்த த்ரோட்டு பெயின் இருக்கும்போது இது நல்ல ரிலீஃபாக இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக இந்த சீசனுக்கு இதை தான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சரி, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.